ஆண்டவர் இந்த இடத்துல எனக்கு ஒரு வெளிப்பாடை இந்த நாளில் எனக்கு கொண்டு வருகிறார். මේ වචන කියවල ඉවරනම මම එකක් කියන්න. இந்த வார்த்தை வாசித்து முடிந்தவுடன் நான் உங்களுக்கு சொல்றேன். ஹalleluya. ஹalleluya. சத்துணை පිළිගන්න කට්ටියට දෙයන්නාසික ආශිර්වාදය. சந்தோஷமா நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் தங்கள் கற்பனை போடுங்கள். ஆமென். ஆமென். දන්නා දෙයන්නාසිකගේ අභිමුඛයේ අපේ ඒ අභිෂේකය තියෙන මනුස්සයද அபிஷேகம் இருக்கிற மனிதனுக்கு තව එක්කෙනෙක්ව මුදවන්න ගලවන්නට පුළුවන්. இன்னொரு மனிதனை விடுவிக்க அவனை தப்புவிக்க முடியும். දැන් අපි හිතාගෙන ඉන්න අපිට ලැබුණු අභිෂේකය මදි. நாங்க நினைக்கிறோம் எங்களுக்கு இருக்கிற அபிஷேகம் போதாது. தேவதாசர் තමයි අභිෂේකය තියෙන්නේ. அந்த தேவ ஊழியருக்கு மட்டும் தான் அந்த அபிஷேகம் இருக்கு. නැත්නම් මේ සහෝදරයට තමයි අභිෂේකය තියෙන්නේ. அந்த சகோதரிக்கு மட்டும் தான் இருக்குது. මේගොල්ලන් විතරයි කියලා දෙවියන්වහන්සේගේ සේවය කරන්නේ. அவங்க மட்டும் தான் போய் ஆண்டவருடைய ஊழியத்தை வேலையை செய்யணும். මේගොල්ලන් විතරයි කියලා දෙවියන්වහන්සේ ගැන මේ සුභාරංච දේශනා කරන්න. அவங்க மட்டும் தான் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். මේගොල්ලන් විතරයි කියලා යාඥා කරලා ජනතාවගේ මොනවාද තියෙන ලෙඩ රෝග නැත්නම් යක්ෂයාත්ම දුරු කරන්න. இவங்க மாத்திரம் தான் போய் வியாதிஸ்தர்களுக்கு ஜெபித்து அவங்களை விடுதலை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக்ல හිතන්න එපා. எங்களுக்கு ஒண்ணுமே இயலாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஹalleluya. ஹalleluya. අපි බලමු තව මිනිස්සෙක්. இன்னொரு மனிதனை குறித்து வேதத்துல பார்ப்போம். මේ දාවිත් ගෙන්නේ සවුල් මොකටද? ඒක මම ඉවර කරන්න. සවුල් මොකටද දාවිත්ව ගෙන්න ගත්තේ? தாவீதை சவுல் என்னத்துக்கு கொண்டு வந்தான்? சவுல்ට නපුර ආත්මයක් தேவனாசை விசிங்க வளர்ந்துருக்கும். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலை ஆட்கொண்டிருந்தது. මේ දාවිත් ගායනා කරනකොට தாவீது துதித்து பாடும்போது ඒ ආත්මය සවුල් තුලින් දුර වුණා. அவனுக்குள்ள அந்த சவுலுக்குள்ள இருந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கிட்டு. ඕගලන් தேவனாசைව நமஸ்கார කරනකොට தேவனாசைට ප්‍රශංසා කරනකොට நாம் தேவனை துதித்து பாடி அந்த இசைகளை இசைக்கும்போது ඒ වටේම තියෙන සියලුම නපුරාත්මියවත් වෙනවා. எங்களை சுற்றிலும் இருக்கிற எங்களை ஆட்கொண்டு இருக்கிற எல்லா பலவீன ஆவிகளும் எங்களை விட்டு நீங்கி போகும். ඔගලන් යාඥා කරන තැන තමයි தேவனாசிක අභිමුඛය. நாங்கள் எந்த இடத்திலே தேவனை துதித்து பாடி ஜெபிக்கிறோமோ அந்த இடத்துல தான் தேவனுடைய பிரசன்னம் சமூகம் இருக்கிறது. ඔගලන් දන ගහන තැනම தேவனாசிක අභිමුඛය. நீங்கள் முழங்கால் படி இருக்கிற இடத்துல தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. ஹalleluya. ஹalleluya. අපි ගොඩක් වෙලා කියනවා සභාව තමයි தேவனாசிක අභිමුඛය. நாங்க அதிகமான நேரம் சர்ச்சில மட்டும் தான் ஆண்டவருடைய சமூகம் இருக்கு அப்படி நாங்க நினைக்கிறோம். නමුත් தேவனாசிක වචනේ කියනවා தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது ඔයා තමයි දේවමාලිගාව. நீங்க தான் தேவனுடைய ஆலயம். දේවමාලිගාව ඔයා නම් தேவனுடைய ஆலயம் நீங்கனா தேவனாசிකේ මහිමේ ඔයා තුල තමයි தேவனுடைய ප්‍රකාශ மகிமை உங்களுக்குள் தான் இருக்கிறது. ஹalleluya. ஆமென். அது ගොඩක් කට්ටිය එනවා මෙතන අභිෂේකය ලබාගෙන. அநேக மாணவர்கள் இந்த இடத்துல வந்து அபிஷேகம் பெற்றுக்கொள்றதுக்காக இந்த இடத்துக்கு வாரு. මම කියන්නේ நான் சொல்றேன் සභාවට ඔයගොල්ලෝ අභිෂේකය ගේන්න ඕනේ. நீங்கள் சபைக்கு வரும்போது அபிஷேகத்தை கொண்டு வர வேண்டும். ஹalleluya. ஆமென். ඔයගොල්ලන් අභිෂේකය අරන් එනකොට நீங்க அபிஷேகத்தை இங்கே கொண்டு வரும்போது ඔයගොල්ලෝ මේ පාර කොච්චර ගෙවල් පව කරනවද? நீங்க இந்த எத்தனை பாதையில எத்தனை வீடுகளை தாண்டி வருவீங்க? මේ ගෙවල් හැම එකටම ඔයගොල්ලෝ යාඥා කරගෙන ඉන්නකො. நீங்க இந்த வீடுகள் எல்லாத்தையும் ஜெபிச்சு கொண்டு இங்க வாங்களே. පාර ඇවිදින ගමන් යාඥා කරන්නේ. நீங்க வரும்போது வருகிற பயணத்துல நீங்க அந்த வீடுகளுக்கு ஜெபிச்சுட்டு வாரீங்க. මේ මිනිස්සු ඉබේ ගැලවෙනවා. அவங்க தானாகவே ரட்சிக்கப்படுகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஹalleluya. ஹalleluya. ඔයගොල්ලන් ඉලා මේ දේශනා කරන්න ඕනේ නැහැ. நீங்க போய் அங்க உபதேசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. මොකද දාවිත් ගායනා කරනකොට සවුල්ගේ තිබුණා නපුරාත්මික වතු. தாவீது அந்த தேவனை துதித்து பாடும்போது சவுலுக்குள்ள இருந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கிச்சு. ஹalleluya. ஹalleluya. ලංකාවේ එක පාස්ටර් කෙනෙක් හිටියා. இலங்கையில ஒரு ஊழியக்காரர் இருந்தாங்க. එයා බස් එකේ නක්කන්නේ නැහැ. அவரை வாகனங்கள்ல ஏத்த மாட்டாங்க, பஸ்ல ஏத்த மாட்டாங்க. බස් එකේ නක්කන්නේ නැහැ. පොදු ප්‍රවාහනේ නක්කන්නේ නැහැ. பொதுவான வாகனத்துல அவங்க அந்த ஊழியக்காரர் ஏத்த மாட்டாங்க. ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? එයා බස් එකේ නැක්කහම அவர் பஸ்ஸுக்கு ஏறின உடனே බස් එකේ යක්ෂයාත්මයක් ඉන්නවනම් பஸ்ஸுக்குள்ள யாராவது பிசாசு பிடிச்ச பொல்லாத ஆவி பிடிச்ச மனுஷன் இருந்தா නටන්න පටන් ගන්නවා. ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. தேவனாசிකේ ආත්මෙන් ගමන් කරන මනුෂ්‍යයා ඉන්න තැන தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுகிற மனிதர்கள் இருக்கும்போது தேவனாசிයත් එක්ක ඉන්නවනම් தேவன் அவர்களோடு கூட இருப்பதா යාඥා කරන්න මොකුත් කියන්න ඕනේ නැහැ. ஜெபிக்க ஒண்ணுமே சொல்லவே தேவையில்லை. විදහාස ගැලවීම ඉදෙන්නේ. அது தானாகவே அவர்களுக்கு விடுதலை சுகம் உண்டாகிறதை நாம் காண முடியும். ஹalleluya. ஹalleluya. සමහරවිට නිවෙස් තුල පවුලේ සමහරවිට ප්‍රශ්න. குடும்பங்களுக்குள்ள வீடுகளுக்குள்ள சில நேரங்கள்ல பிரச்சனைகள் இருக்கலாம். මේ ගැටලුවක් තියෙනවා, ප්‍රශ්නයක් තියෙනවා. සමාදානයක් නැහැ. அங்க ஒரு பிரச்சனை, சமாதானம் இல்லாத ஒரு நிலை காணப்படுகிறது. හේතුව හොයලා බැලුවොත් ஏன் அதை தேடி பார்த்தால் හේතුවක් නැහැ. அதுக்கு காரணமே இல்லாம இருக்கும். ஹalleluya. ஹalleluya. හේතුවක් නැතුව ප්‍රශ්න තියෙනවා.
எந்த விதமான காரணமே இல்லாம பிரச்சனைகளோட வீடுகளில் வாழ்ற குடும்பங்கள் இருக்கிறாங்க. හේතුව නැති එක තමයි ප්‍රශ්නේ. அந்த பிரச்சனை அந்த காரணம் இல்லாததுதான் பிரச்சனை. ගෙදර ස්වාමි පුරුෂයා හරි හොඳට ඉන්නවා නම් පිළිවෙලට ඉන්නවා නම් විරුද්ධට ප්‍රශ්නයක්. கணவன் ஒழுங்காக இருந்தாருன்னா மனைவிக்கு அது ஒரு பிரச்சனையா போயிடும். මේ මනුස්සයා මොකද අද මෙහෙම කිව්වේ? அந்த மனுஷன் ஏன் இப்படி நடந்து கொண்டார்? කිසි දෙයක් කතා කරන්නේ නැහැ. ஒண்ணுமே பேசாம இருக்கிறார். මට කිසි දෙයක් කියන්න නැහැ. எனக்கு ஒண்ணு சொல்றாரும் இல்லை. උදේට නැගිටලා පොල් ටික ගාලා දෙනවා. උදේට නැගිටලා පොල් ටික ගාලා දෙනවා. காலையில எழுந்தோட தேங்காய் திருவி கொடுக்குறாரு. තේක වක් කරලා දෙනවා මට. டீ எல்லாம் ஊத்தி கொடுக்குறாரு. වෙනද මමනේ වක් කරන්නේ. வேற நாளைக்கு நான் தானே ஊத்தி கொடுப்பேன். මේ මනුස්සයා මොනවද වෙලා තියෙන්නේ? அவர் என்ன செய்யறாரு? ඔන්න දැන් සැකයි තියෙනවා මේ මනුස්සයාගේ. இவர் இப்படி ஒரு நல்ல காரியம் செஞ்சாலே அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துடும். සමහරලාට දැන් පිරිමි අවසර වැඩ යරලා එනකොට පොඩ්ඩක් පරක් වෙනවා. சில நேரங்களிலே வேலை விட்டு வரும்போது கணவன் வீட்டுக்கு வரும்போது சில நேரங்களிலே சொனங்கி விடும். කාන්තාව ගෙදර ඉන්න බිරිඳ මොනවද කරන්නේ? දොර ඇරියා. இப்போ வீட்டுல இருக்கிற மனைவி கதவை திறந்தோடனே என்ன செய்வாங்க? මූණ බලන්නේ අනිත් පැත්තට යනවා. முகத்தை பார்க்கவே மாட்டாங்க, அப்படியே திரும்பி கொண்டு போயிடுவாங்க. හරිද? அதான் பேசி. දැන් ඕක තමයි සාමාන්‍ය මොනවාද ගෙදර සමහර වෙලාවට දුවනවා දැන් අර මොනවාද ලිපේ මොන හරි තියෙනවා ඒක හදිස්සියේ බලන්න යනවා. அவங்க போவாங்க, எப்படி வேகமா போவாங்க அப்படின்னா கிச்சன்ல ஏதோ அடுப்புல இருக்கு போல அதை பார்க்க போற மாதிரி வேகமா போவாங்க. ஒண்ணுமே பேசுறது. හැබැයි එන දවසට අන්න ගහලා ඉන්න ඔයාට මහන්සිද එන්න වාඩි වෙන්න මොනවද බොන්නේ මේ මොනවද වතුර ඕනේද? මේම ආපුවම මිනිස්සෙක් තමයි මේ ගන්නේ මොනවද වෙන්නේ? இப்போ அவர் மற்ற மாதிரி அவங்க வந்த உடனே சாப்பிட்டீங்களா, என்ன குடிக்கிறீங்க, என்ன எதுன்னு விசாரிச்சோன்னா இவருக்கு தோணும் இது ஏன் இப்படி நடந்து கொடுங்க அப்படின்னு அப்படி தோடுவார். அவர் இப்படி நல்லா இருந்தாலே கணவன் நல்லா இருந்தா மனைவி நல்லா இருந்தா இவங்களுக்குள்ளே சும்மா இது காரணம் இல்லாம பிரச்சனை வராது. காரணமே இல்லை. இது சண்டை பிடிச்ச ஒண்ணுமே இல்லை. இது ஏன் இப்படி ஆகுது? தேவனுடைய சமூகம் அந்த இடத்துல இல்லை. அல்லேலூயா அல்லேலூயா. யாத்னாவாடி அந்த இடத்துல ஜெபங்கள் குறைவு. தேவனாசெத் එක්ක ගැවසෙන වෙලාවඩි. தேவனோடு சஞ்சரிக்கிற நேரம் குறைவு. தேவனாසෙට දෙන වෙලාවඩි. தேவனுக்கு கொடுக்கும் நேரம் குறைவு. தேவனாසෙගේ වචනේ කියවන වෙලාවඩි. தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கிற நேரம் ரொம்ப குறைவு. එතකොට අපිට ගන්න අපි මොනවද කරන්න ඕනේ? அதன் நிமித்தமாய் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்றது நமக்கு அந்த நேரம் தெரியாம போயிடும். தேவனாசෙගේ වචනේ නැත්තම් தேவனாசෙගේ ඒ මග පෙන්වීම නැත්තම් தேவனுடைய சமூகம் இல்லாவிட்டால், தேவனுடைய வழிநடத்தல் இல்லாவிட்டால், தேவனுடைய வார்த்தை இல்லாவிட்டால் අපි හැමෝටම ප්‍රශ්න. இங்க எல்லாருக்கும் அது பிரச்சனையாக වැඩ කරන තැන ප්‍රශ්න, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, පාසලේ ප්‍රශ්න, ஸ்கூல்ல பிரச்சனை, පවුලේ ප්‍රශ්න, குடும்பத்துல பிரச்சனை, හැමතැනම මොන හරි ප්‍රශ්නයක් තියෙනවා. எல்லா இடங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். இது මේ ප්‍රශ්න වලින් මිදෙන්න තමයි මනුස්සය මොනවද කරන්නේ හැම වෙලේම தேவன் වහන්සේ. இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளலாம் மனுஷன் தேவனை தேடுகிறான். ஹalleluya. ஹalleluya. මම කියන්නේ ප්‍රශ්න තියෙන්න. அதனால பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கணும். නැත්තම් தேவன் වහන්සේ හොයන්නේ. அப்ப தேவனை தேட இல்லாட்டி தேவனை தேட மாட்டோம். ஹalleluya. ஹalleluya. தேவன் වහන්සේගේ අභිමුඛයේ ඉන්න මනුෂ්‍යය தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறதான ஒரு மனுஷனுக்கு තමන් විතරක් නෙමෙයි அவன் மாத்திரமல்ல වටේට ඉන්න හැම දෙනාම මොනවද කරන්න පුළුවන් නිදාස් කරවන්න. அவனை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கும் விடுதலை கொடுக்க முடியும், அவர்களுக்கு நன்மையை உண்டாக்க முடியும். ஹalleluya. ஹalleluya. தேவன் වහන්සේගේ වචනේ කියනවා தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது මේ දේශයට இந்த தேசத்துக்கும் සුවය ඕනේ නම් சுகம் வேண்டுமானால் කවුද ආඥා කරන්නේ? யார் ஜெபிக்க வேண்டும்? தேவன் වහන්සේද? தேவனுடைய பிள்ளை. නැතුව වෙන කවුරුත් ආඥා කරලා මේ දේශයට සුවය ලැබෙන්නේ නැහැ. வேற யாரும் ஜெபித்து நம்முடைய நாட்டுக்கு சுகத்தை சபலமந்தா இதை தேடிக்கொள்ள முடியாது. ඒතර තමන් ඉස්සලා සුව වෙලා ඉන්න ඕනේ අනුන්ව සුව කරන්න. நாங்கள் முதலாவது சுகம் பெற்றிருக்க வேண்டும், மற்றவர்களை சுகமாக்கலாம். අපි ආත්මේ පිරලා හිටියත් තමයි තව එක්කෙනෙක් වගේ බුදවන්න පුළුවන්. நாங்கள் தேவனுடைய ஆவியிலே நிரம்பி இருந்தால் தான் மற்றவர்களை நாங்கள் விடுதலை அந்த ஆவியில நிரப்ப முடியும். ඒතර දාවිද්ට ඒ වගේ ආත්මයක් තිබුණා. தாவீதுக்குள்ள அப்படிப்பட்டதான் நல்ல தேவனுடைய ஆவி இருந்தது. අපි තව එක්කෙනෙක් දිහා බලමු. මත්ව දෙන්නෙක් ගැන කතා කරනවා. நான்